பறவையோட குணமே பறக்கிறதாண்டா. அதை பறக்க விடு, வாழ்வா சாவாங்கிறத அது முடிவு பண்ணிட்டோம். வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு InfoTube தமிழ். நிறைய பேருக்கு பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் எந்த பேர்ட்ஸ் வந்து சூட் ஆகும் அப்படிங்கிறதுல ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்காக தான். ஸோ நான் இப்போ 3 பேர்ட்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். அதில் எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அதை நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். ஒன்று வந்து ஃபின்ச்சஸ் அண்ட் லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ்னால் பட்ஜீஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் கிடையாது. இன்னொன்று வந்து காக்டைல். இந்த 3த்தோட டிஃப்ரெண்ட் நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை நீங்கள் வாங்கி தாராளமாக வளர்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபின்ச்சஸ்லேருந்து போயிடலாம். ஃபின்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப பேசிக்கான பேர்டு. பிகினர்ஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இதை வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா ஃபின்ச்சஸ் வந்து அதிகமான சவுண்டு கொடுக்காது. ஈவன் இப்போ அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி இடத்துல இருக்கவங்களுக்கு வந்து சவுண்டெல்லாம் இருந்தால் பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேஸில் நீங்கள் ஃபின்ச்சஸ் வாங்கினீங்கன்னா ஃபின்ச்சஸ் வந்து கொடுக்குற சவுண்டு வெளியே கூட கேட்காது. அவ்வளோ மெதுவாக கொடுக்கும். அதே மாதிரி மற்ற பேர்ட்ஸை விட ஃபின்ச்சஸோட பூப் வந்து அவ்வளோ ஸ்மெல் இருக்காது. லைட்டாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஹாரிபுளாக இருக்காது. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், ஈஸியாக மெயின்டைன் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் ஃபின்ச்சஸ் வளர்க்குறதுக்கு ஆகக்கூடிய செலவும் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஃபின்ச்சஸ் ப்ரீடிங் பண்ணாலும் சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். மேக்ஸிமம் 7 to 8 வரைக்கும் எக் லே பண்ணும். அதே மாதிரி வந்து எல்லா சிக்கனுமே முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றி கொடுத்துரும். சில நேரங்களில் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணோம்னா மட்டும்தான் இதில் ஃபெயிலியர் ஆகும். அதர்வைஸ் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரைவசியை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து ப்ரைவசி சரியாக கொடுக்கல அப்படின்னா ப்ரீடிங் ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஃபின்ச்சஸுக்கு கோல்டு சுத்தமாக ஆகாது. நீங்கள் ஒரு நாள் கோல்டில் வச்சாலும் நெக்ஸ்ட் டே வந்து இறந்துடும். அதனால் அதுக்கு கரெக்டான ஒரு ஹாட் பிளேஸ், அதுக்காக ரொம்ப ஹாட் இல்லை, ஒரு வார்ம் பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஃபின்ச்சஸ் வந்து பிகினர்ஸுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பேர்டாக இருக்கும். ஃபின்ச்சஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட்லையும் இருக்குது. அதே மாதிரி மியூட்டேஷன்ஸ்லாம் வரும்போது ஹை ப்ரைஸ்லையும் இருக்கும். அதனால் பிகினர்ஸ் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஜீப்ரா ஃபின்ச்சஸ் வாங்குங்க. அதுதான் பேசிக். அதை வாங்கி லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்தடுத்த மியூட்டேஷன்ஸ்க்கு போகலாம். இல்லை அடுத்தடுத்த பேர்ட்ஸு கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பிகினர்ஸோட ஃபஸ்ட்டு சாய்ஸ் எப்போயுமே வந்து லவ் பேர்ட்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் செகண்ட் சாய்ஸாக இருக்கிறதுக்கு நல்லது. பட்ஜெஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்லாம் வச்சுருந்தீங்கன்னா கத்தி கூப்பாடு போட்டு எல்லாரையுமே கடுப்பு ஏற்றி விடுவோம். ஏன் அப்படின்னா அது ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கும். ஃபின்ச்சஸை கம்பேர் பண்ணும்போது பட்ஜெஸ் வந்து சவுண்ட் அதிகமாக வரும். நீங்கள் கூட்டமாக வளர்க்கும் போதும் சரி, கம்மியாக இருக்கும்போதும் சரி, சம்டைம்ஸ் வந்து ஓவராக கத்திகிட்டே இருக்கும். மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் வரலாம். அதனால் இதை நீங்கள் செகண்ட் சாய்ஸாக வச்சுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பூப் ஸ்மெல்லே வராது. ஃபின்ச்சஸ்லேயாவது லைட்டாக வரும், இதில் ஸ்மெல்லே வராது. நீங்கள் கேஜ் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பறவை வச்சுருக்கக்கூடிய இடம் வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் இதுவும் வந்து ஃபின்ச்சஸ் மாதிரி தான். மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸி தான். பட் ஃபின்ச்சஸ்க்கு வந்து ரொம்ப கம்மியான மெயின்டெனன்ஸ். இதுக்கு கொஞ்சம் அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய செலவும் வந்து ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. ஃபின்ச்சஸை விட கொஞ்சம் ஹையாக இருக்கும். மற்றபடி நார்மல் தான். இது வந்து அதிகமான ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு மாதிரி இல்லை. சில பேர் வந்து நிறைய ஃபுட் கொடுப்பாங்க. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்ட்ரா ஃபுட்டெல்லாம் கொடுப்பேன். எக்ஸ்ட்ரா ஃபுட்டுனா ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ எக் ஃபுட்டு, ஃப்ரூட்ஸ், காய்கறிகள், ஸ்ப்ரவுட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி தான் சொல்கிறேன். சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் தினை மட்டும் வைப்பாங்க. வெறும் தினை வச்சிங்கன்னா கொஞ்ச நாள்லேயே உங்கள் பேர்ட்ஸ் செத்துரும். அதனால் நிறைய ஹெல்த்தியான ஃபுட் கொடுங்க. இதுக்கு மட்டும் ஆகக்கூடிய செலவு கொஞ்சம் ஹையாக இருக்கும். லவ் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எங்கே நீங்கள் வச்சாலும் அதுக்கு வந்து அடாப்ட் ஆகிரும். அதே மாதிரி மேட் பண்ணி சிக்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இது வந்து நல்ல ரிசல்ட்டு தான் கொடுக்கும். ஒரு சில டைமில் மட்டும், அதாவது ஒரு சில பேர்ட்ஸ் மட்டும் வந்து அடாப்ட் ஆகாது. மற்றபடி 99% வந்து எங்கே வச்சாலும் அது மேட் பண்ணி உங்களுக்கு சிக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அண்ட் இன்னொன்று வந்து ஃபின்ச்சஸை வந்து உங்களால் டேம் பண்ண முடியாது. பட் பட்ஜீஸை வந்து டேம் பண்ணலாம். நீங்கள் சிக்கிலேருந்து எடுத்து வளர்க்கும் போது கண்டிப்பாக பட்ஜீஸை வந்து டேம் பண்ணி நீங்கள் அழகாக உங்கள் பெட்டாக வச்சுக்க முடியும். பட் ஃபின்ச்சஸ் வந்து சிட்டுக்குருவி வகை சேர்ந்ததுனால நீங்கள் சிக்கிலே எடுத்தால் கூட கொஞ்ச நாள் கைக்கு பழகாது, பயந்து ஓடிடும். ஸோ பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த ரெண்டுத்துலேருந்து எது வேணாலும் ஒன்று நீங்கள் வாங்கி வளர்த்துக்கலாம். வளர்க்கும் போது உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் அடுத்து ஒரு பெரிய பறவை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காக்டெயிலுக்கு போகலாம். பட்ஜெஸ் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். பிரீடர்ஸ் கிட்டலாம் வாங்கும்போது ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதுவே பெட் ஷாப்பில் வாங்கும்போது கொஞ்சம் அதிகமாக வைப்பாங்க. பட்ஜெஸ்லேயே நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ மியூட்டேஷன்ஸ் வகையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது காஸ்ட்லியாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் பேசிக்காக இருக்கிறத வாங்கி வளர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மியூட்டேஷன்ஸுக்கு போகலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம காக்டெயில் பற்றி பார்க்கலாம். காக்டெயில் வந்து இந்த 3த்துலேயுமே ஹை பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பறவை. அதே மாதிரி மற்ற ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது சவுண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மேல்லாம் வந்து விசில் பண்ணிகிட்டே இருக்கும், காது கிழிக்கிற மாதிரி. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெருசுங்கிறதுனால சவுண்டும் கொஞ்சம் ஓவராக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் இதுக்கும் வந்து பூப் ஸ்மெல் அடிக்காது. அது கொஞ்சம் உடம்பு சரியில்லாக இருக்கும்போது அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் ஸ்மெல் வரும். மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா கொஞ்சம் பெரிய கேஜாக ப்ரொவைட் பண்ணோம், அதை க்ளீன் பண்ணோம், அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த ரெண்டை கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி ஸ்பெண்டிங் அமௌண்ட்
ஸ்பெண்டிங் அமௌண்ட் வந்து இதுக்கு ஹையாக தான் இருக்கும். ஏன்னா இது எக்ஸ்ட்ரா சூரியகாந்தி விதை சீட் மிக்ஸே இதுக்கு வந்து வேறு கொடுக்கணும். இப்போ ஃபின்ச்சஸ்க்கும் லவ் பேர்ட்ஸுக்கும் ஒரே இது கொடுப்போம். பட் இவங்களுக்கு வந்து வேறு சீட் மிக்ஸ் இருக்கும், அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். சூரியகாந்தி விதை காஸ்ட்லியாக இருக்கும். சஃபோலா சீட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டோடைய அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் ஹை பட்ஜெட்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி போர்டோட ப்ரைஸும் வந்து அதிகமாக தான் இருக்கும். அது ஒவ்வொரு மியூட்டேஷன்ஸை பொறுத்து இருக்குது. 1000லேருந்து 20,000 வரைக்கும் கூட சேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான மியூட்டேஷன்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி ஃபின்ச்சஸ் லவ் பேர்ட்ஸ் அது ரெண்டோட சிக்ஸை நீங்கள் விற்கிறம்போது வரக்கூடிய லாபத்தை விட காக்டெயிலோட சிக்கை நீங்கள் விற்கும்போது அதிகமான லாபத்தை எடுக்கலாம். இது எந்த அளவுக்கு காஸ்ட்லியாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேல் பண்ணும்போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மற்ற ரெண்டை விட இதை வந்து நம்ம பெட்டாக வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேர்ட்னு சொல்லலாம். டேம் பண்ணி நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நண்பன் கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம கூடவே இருக்கணும்னு ஆசைப்படும். நம்ம அதை விட்டு பிரிஞ்சாலும் அது நம்மளை விட்டு பிரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பறவைன்னே சொல்லலாம். ஆனால் இது வந்து பிகினர்ஸுக்கு செட் ஆகாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபின்ச்சஸ் ஆர் லவ் பேர்ட்ஸ் வாங்கி வளர்த்துட்டு அதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் காக்டெயில் அப்புறம் கண்ணூர் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் போகலாம். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் இப்படி தான் போயிட்டுருக்கேன். ஸோ அதை தான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உள்ள இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சின்ன கம்பி போட்ட கதவு திறந்து விட்ட பறந்த வானம்.